ராகுன்னு கேட்குறது அப்பாவுடைய அப்பா. அவருடைய சாப பாவத்துக்கு தான் இந்த கருங்காலி. இப்படி இந்த கருங்காலியை முறையாக அனுபவிச்சுக்கிட்டாங்கன்னா தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். சூப்பருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கருங்காலியோட இந்த போட்டால் எந்த மாதிரியான பலன்கள் சொல்லிட்டு நீங்கள் ஒன்றுனா சொல்லிட்டுருந்தீங்க. கல்யாணம் ஆகட்டும், உடம்பு சரியாமல் இந்த மாதிரியான உடம்பு ரீதியாகவும் மக்களோட வாழ்வாதாரத்தை பற்றி வாழ்வை பற்றி தான் பேசிட்டு இருந்தீங்க. ஆனால் கருங்காலியை பயன்படுத்தினா வீட்டில் பணமாக கொட்டும். அந்த அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் நாங்கள் சொல்லணும் கூட தேவையில்லை, நீங்கள் உங்களுக்கே தெரியும். இந்த கருங்காலி போட்டால் வீட்டில் இருந்தாலே போதும், பணம் கொட்டும். இந்த சைடில் கார் வரும், இந்த சைடில் எல்லாம் வரும். நம்ம கருங்காலி மாலை போட்டால் மட்டும் போதும், உங்கள் தேடி உங்களுக்கு வீடை தேடி யோகம் கொட்டும் அப்படின்ட்டு பார்க்குறாங்க. அது அந்த அளவுக்கு யோகங்கள் கொடுக்கக்கூடியதாங்க. பொதுவாக ஜாதகத்தில் ராசியோடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த கருங்காலி மாலை. சாதாரண 5 முகம் ருத்ராட்சம் போட்டாலே போதும்.